நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனத்தில் எங்கெங்கே தண்ணி போயிட்டுருக்கு, எங்கே தண்ணி நிற்கிதுன்றதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம் அந்த பழைய பஸ் ஸ்டாண்டாண்ட தண்ணி போயிட்டுருக்கு, அந்த ரயில்வே பாலத்தாண்ட தண்ணி போயிட்டுருக்கு. பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா 2015 டிசம்பர் மாதம் இதோட கொஞ்சம் அதிகமாக ஃப்ளட்டு போச்சு. அது கூட தண்ணி நிற்கலை, அங்கங்கே போயிட்டே இருந்தது. இது வந்து தண்ணி கொஞ்சம் போகிறதுக்கு வழி இல்லாதனால கொஞ்சம் அங்கங்கே ஸ்ட்ராங் ஆகி நிற்கிதுன்னு வச்சுங்களேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் வந்து ஒரு 2021 நவம்பர் மாதம் ரெயின்ஃபால் வந்து ரொம்ப அதிகம் திண்டிவனத்தில். இப்போ ரெயின்ஃபாலோட டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்ப்போம். ரெயின்ஃபால் டீட்டெயில்ஸு எம்எம்மில் பார்ப்போம், மில்லிமீட்டரில் பார்ப்போம். திண்டிவனத்தில் மட்டும் 223.50 மில்லிமீட்ரு பேஞ்சிருக்கு. அதை விட்டுங்கன்னா கோழியனூரில் பார்த்திங்கன்னா 220, வளவனூரில் 217, வல்லத்தில் 217, மன்னமுண்டியில் 214, முகையூரில் 197. அதை விட்டிங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அந்த ஜிஹெச் இருக்குது இல்லைங்களா, முண்டியம்பாக்கத்தில் 195, அனந்தபுரத்தில் 190, அப்புறம் பார்த்திங்கன்னா விழுப்புரத்தில் 182 தான். திண்டிவனத்தில் இல்லாத மழை விழுப்புரத்தில் கம்மி தான். திண்டிவனத்தில் தான் இருக்கிறதுலே அதிகம். செஞ்சிலையும் கம்மி 180 தான். இப்போ நம்ம எங்கே பார்க்குறோன்னு பார்த்திங்கன்னா, அந்த ரயில்வே கேட் ட்ராக் மேலே ஏறி இந்த பஸ்ஸு வர ரூட்டு பார்க்குறோம். தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போகுது இங்கே வைடாங்கலில் பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குன்னு. தண்ணி வந்து ஓவராக போயிட்டுருக்கு, ரொம்ப ப்ரெஷர் அதிகம் வாட்டருக்கு எப்பயுமே. அதுதான் நம்ம பார்க்குறோம். அந்த ரயில்வே ட்ராக் மேலே நின்று பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஆழமும் அதிகமாகிடுச்சு. அங்கே இருக்கவங்களாம் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். இந்த வாட்டி திண்டிவனத்தில் ரெயின்ஃபால் ரொம்ப அதிகம். அதோட எஃபெக்ட் தான் வந்து இந்த வாட்டர்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா வைடாங்கலில் உங்களுக்கு தெரியும். ட்ராக் மேலே தான் நம்ம நிற்கிறோம், பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ராக் பிரிட்ஜு மேலே, திண்டிவனம் மெயின் பிரிட்ஜு மேலேருந்து அதை எடுக்கிறோம். தண்ணி வெளியே போகிறத நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எப்படி போகுதுன்னு பாருங்கள். தண்ணி அது வழியாக போயிட்டுருக்கு. நாங்கள் பிரிட்ஜு மேலேருந்து இது எடுத்துருக்கிறது. மெயின் பிரிட்ஜு இந்தாண்ட வர பக்கத்துலேருந்து மயிலம் ரோடுக்கு போகிற வழியாக இருக்க பிரிட்ஜில் நின்று எடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி 15 டிசம்பர் மாதம் பெஞ்ச மழையில் இருந்தது. அதுக்கப்புறம் மழை ரொம்ப கம்மி தான் திண்டிவனத்தில். இந்த வருஷம் வந்து இருக்கிறதுல எல்லா ஊரோட விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனத்தில் தான் அதிகம். விழுப்புரத்துலேயே கம்மி தான், 182 மில்லிமீட்டர் தான் விழுப்புரத்துலேயே மழை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லிக்கூட நகர், அந்த தண்ணி வந்து இப்படி போகிறதுன்னு பார்த்திங்கன்னா நல்லிக்கூட நகரில் ஒரு தரப்பாலம் இருக்குது. அந்த தரப்பாலத்தை தாண்டி தண்ணி போயிட்டுருக்கு, தெரியுதுங்களா? இப்போ வந்து அதை உடச்சி விட்டுருக்காங்க. எதுக்குன்னா தண்ணி போகாமல் நின்றுட்டு இருந்த இடத்த உடச்சி தண்ணி வேகமாக போகிறதுக்காண்டி அந்த இடத்த ரெடி பண்ணி விட்டுருக்காங்க. இது வந்து ஜேசிபி வச்சு உடச்சிருக்காங்க. நாங்கள் போன காலையில் நடந்திருக்கு. அங்கே பார்த்திங்கன்னா முன்கள பணியாளர்கள், முனிசிபாலிட்டி எல்லோரும் அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கிரேட் சல்யூட்டை சொல்லிக்கிறேன். இவ்வளோ மழைனாலும் நம்ம வீட்டில் இருக்கிறது தான் பார்ப்போம். அவங்க வந்து எங்கே என்னன்னு நடக்குது, தண்ணி எவ்வளோ போயிட்டுருக்கு, யார் யாரை இது பண்ணணும் அப்படின்றத என்னன்னு அங்கே விசாரிச்சுட்டு அதை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு நம்ம இடையூறு பண்ணாமல் இருக்கணும். அங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், மண் மூட்டை இறக்குறாங்க. இந்த ரோடும் கொஞ்சம் டேஞ்சர் தான், உடச்சி விட்ருக்க ரோடும் அடியில் தண்ணி போயிட்டுருக்கு. இந்த இடத்த கொஞ்சம் சேஃப் பண்ணுன்ட்டு மண் மூட்டை இறக்கி வைக்கிறாங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லிக்கூட நகர் பெருமாள் கோயில் அது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லிக்கூட நகர் அடுத்த தெருவில் இருக்க தரப்பாலம். அங்கேருந்து வர தண்ணி, அந்த உடச்சி விட்டாங்களா, அங்கேருந்து வர தண்ணி இது வழியாக தான் வருது. இந்த பாலமும் ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு. பார்த்தீங்கனாலே இது உங்களுக்கு வைடாங்கலில் பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணியோட ஃபோர்ஸ் எப்படி இருக்குதுன்னு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு. இந்த பிரிட்ஜும் கொஞ்சம் சேஃப் இல்லாதனால இந்த சீக்கிரமாக எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்புறோம். தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸ், ரொம்ப வருஷமாச்சு. பாருங்கள். ஆனால் 2015 இந்த அளவுக்கு வாட்டர் ப்ரெஷர் இல்லை. தண்ணி போச்சு, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருணாவூர் போகிற ரோடு, திண்டிவனம் டு கருணாவூர் போகிற ரோடு. அந்த தண்ணி இப்போ பார்த்தோம்ல, அந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு நம்ம டவுனுக்கு போகிறோம், திண்டிவனத்துக்கு போகிறோம். கருணாவூர் ரோட்லேருந்து திண்டிவனத்துக்கு போகிறோம். அப்போ வந்து உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம். எங்கே பார்த்தாலும் சுற்றி எங்கே பார்த்தாலும் தண்ணி தான். இது அந்த சுடுகாட்டாண்ட பார்த்திங்கன்னா அந்த கல்லறையே முழுகிற அளவுக்கு தண்ணி. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
நம்ம அங்கே போகிறது தான் பார்க்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக தண்ணி தான். தண்ணி வர வழி தான் அது. அந்த வாழ்க்கை வழியாக தான் தண்ணி வருது. நம்ம போகிற ரோடுமே தண்ணி இந்தாண்ட வருது. பார்த்திங்கனாலே தெரியும், ரோடு ஃபுல்லாகவே தண்ணி. இந்தமாரி தண்ணியில் கொஞ்சம் பைக்கு இல்லை வேறு எதனா வெஹிக்கிள் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து மெதுவாக போங்க. ஏன்னா நம்ம தண்ணி ரொம்பவே வழுக்கும். பிரேக்கும் கொஞ்சம் உள்ள தண்ணி, வண்டி பிரேக் ஷூலெலாம் தண்ணி இருந்தால் சடனாக பிரேக் அடிக்காது. அதனால் கொஞ்சம் சேஃபாக போங்க. இந்த மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துல இல்லை தண்ணி ரோட்டில் நின்னாலோ மெதுவாக போங்க. இப்போ நம்ம அங்கே இருக்க தண்ணி தான் ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். அந்த சுடுகாட்டிலேருந்து இது கருணாவூர் பேட்டையில் அதுலேருந்து நம்ம திண்டிவனம் உள்ளே போகிற வழி, மெயின் ரோடு இல்லாமல் அங்கே ஒரு வழி இருக்குது. அந்த வழியாக தான் நம்ம போயிட்டுருக்கோம். பார்த்திங்கனாலே தெரியும் தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு பாருங்கள். குறிப்பாக சொல்ல போனோன்னு கேட்டிங்கன்னா, திண்டிவனத்தில் ஒரு சில பகுதினா தாழ்வான பகுதி இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. அதனால் இது தண்ணி போகிற ரூட்டு நம்ம எதிர்க்க போயிட்டுருக்கோம். தண்ணி வர ரூட்டுக்கு நம்ம எதிர்க்க போயிட்டுருக்கோம். பார்த்திங்கனாலே தெரியும். சின்ன குறுகிய கால்வாயாக இருந்தது. தண்ணி வர வர இருக்க அதுவே ஆக்குப்பை பண்ணிடுச்சு. இருக்க ஸ்பேஸ் ஃபுல்லாத்தையும் பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும் இவ்வளோ அகலம். எவ்வளோ வாட்டரோட ப்ரெஷர், வாட்டர் நம்ம சாதா தண்ணி தானே நினச்சிட்றோம். அதோடய ப்ரெஷர் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். திண்டிவனத்துலேயும் இவ்வளோ தண்ணி போதான்றது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். 2015 இருந்தது, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. அதுக்கப்புறம் பேஞ்ச மழை எல்லாமே கம்மி. இந்த வருஷம் மழை ரொம்பவே அதிகம். ஒரே நாள் தான், அதிகமாக இல்லை, ஒரே நாள் தான் பெஞ்சுது, விடாத பெஞ்சுது. அதோட விளைவு தான் இவ்வளோ தண்ணி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்திங்கன்னா, இப்போ பெரிய ஏரி, திண்டிவனத்தோட பெரிய ஏரி, அங்கே காவேரிப்பாக்கம் ஏரி, அந்த இடத்துல தான் நின்றுட்டுருக்கோம். அந்த தண்ணி எப்படி வருது பாருங்கள். ஃபுல்லாக ரொம்பிடுச்சு தண்ணி. இந்தாண்ட பக்கமும் ஃபுல்லாக தண்ணி ஆகிடுச்சு. பார்த்திங்கனாலே தெரியும். வைடங்களில் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அங்கே மீன் பிடிக்கிறாங்க பசங்க எல்லாம். பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னென்ன வீடியோ வேணும்னு எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். நான் மேக்ஸிமம் எடுக்க ட்ரை பண்ணுறேன். vlog மட்டும் இல்லாமல் எல்லாமே நம்ம சேனலில் போடலான்னு இருக்கோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவை பொறுத்து தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.